மிஸ்டர் லேடிஸ் யூடியூப் ரசிகர் பெருமக்களே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். நான் வெளிப்பது தமிழ் சமூகத்தை பார்த்து உலக தமிழ் அறிவாளிகளே என்று. காரணம் அதற்கு இருக்கிறது. தமிழ் அறிஞர்கள், சித்தர்கள், தமிழ் மருத்துவத்தை படைத்த அவர்கள் தமிழ் சமூகத்தினுடைய மிகப்பெரிய பெருமைக்குரிய அங்கீகாரம். சித்தர்கள் செய்திருக்கிற சாதனைகளை பார்த்தால் வியப்பாக இருக்கிறது. சித்தர்கள் இன்றைக்கு நவீன உலகத்தில் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிற பல நோய்களுக்கு மருந்துகளை சொல்லி இருப்பதை பார்த்தால் வியப்பாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஞானம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? வெறும் அனுபவத்தினாலே ட்ரையல் அண்ட் எரர்ல கண்டுபிடித்தார்கள் என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஏதோ ஒரு பேராற்றல் அவர்களுக்குள்ளே இருந்து அவர்களை இயக்கி இருக்கிறது என்றுதான் நான் உணர்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு கொண்டு சொல்லுகிறேன் பாருங்க. காது இரைச்சல். இப்போ நிறைய பேர் அந்த காது இரைச்சலுக்காக மருத்துவத்திற்கு வருகிறார்கள். காது இரைச்சல் சித்தர்கள் மருத்துவத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். கர்ணநாதம் என்று ஒரு இடத்திலே, கர்ணம் என்றால் காது, நாதம் என்றால் ஓசை, கர்ணநாதம். காது இரைச்சல் இப்ப நாமெல்லாம் பேசிக்கிற சொல்லு. காதிலே ஒரு வகையான சத்தம். இப்ப என்ன ஆச்சரியம்னா, நினைச்சு பாருங்க, காதினுடைய வேலை சத்தத்தை கேட்பதல்ல, வெளியிலே இருக்கிற ஓசையை, அது பேச்சா, சண்டையா, இது பாடலா, உரையாடலா என்பதையெல்லாம் உணர்ந்து அதை மூளைக்கு நரம்பு மூலமாக செலுத்தி மூளையை அது என்னவென்று உணர வைப்பது தான் காது. காதே கேட்கறது இல்லை. யாரும் பேசுறது அவனுக்கு காது கேட்காதுப்பான்னு சொல்றோம். உண்மையில என்ன, கேட்கிற மையம் எங்கே இருக்கிறது? மூளையிலே இருக்கிறது. ஆர்டிக் சென்டர் என்று மூளையிலே இருக்கிற மையம் அந்த சத்தத்தை, அது பேச்சா, உரையாடலா, பாடலா என்பதையெல்லாம் அது கண்டுபிடிக்கிறது. அது என்ன மொழி என்று கண்டுபிடிக்கிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் இறை அருளால் நமக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது. அல்லது இறை நம்பிக்கையற்றவர்கள் நீங்க நினைத்துக் கொள்ளுங்கள், அது நேச்சர், இயற்கையினுடைய அதிசயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப என்ன, வெளியிலே ஓசை இருந்தால் அந்த ஓசையிலே வருகிற அதிர்வை, அந்த வேவ்ஸ் சொல்றதுல அலைகளை செவிப்பறையிலே பட்டு அந்த செவிப்பறையிலே ஏற்படுகிற அதிர்வை மேலியஸ் இன்கஸ் ஸ்டாப்பிஸ் என்கின்ற 3 காது சிற்றெலும்புகள் அதை கடத்தி, இந்த காக்லியா என்று சொல்லுகிற நத்தை எலும்பு அதை உணர்ந்து, அது பேலன்சிங்காக இருக்கிற மையம், அங்கே இருந்து அது காதிலே இருந்து புறப்படுகிற நரம்புகள் மூலமாக மூளைக்கு சென்று மூளையிலே அது என்னவென்று அறியப்படுகிறது. இப்ப காது இரைச்சல் இது நடக்குதா பாருங்க. வெளியில சத்தம் இருந்தா தானே மூளையில சத்தத்தை கேட்க முடியும். வெளியிலே சத்தமே இல்லை, ஆனால் அவர்களுக்கு ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. சத்தம் இல்லாத நிசப்தத்தை சத்தமாக காது கேட்கிறது என்றால் அங்கே அந்த கேட்கும் மையத்தில் ஒரு பிழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்கள் புரிந்து கொண்டார்கள். அடுத்தது, காதிலே இருந்து கடத்தப்படுகிற அந்த ஒலி அலைகள், காதிலே இருந்து செலுத்தப்படுகிற ஒலி அலைகள், இந்த ஒலி அலைகளை எது உணர்கிறது? இந்த டிம்பானம் என்று சொல்கிற செவிப்பறை உணர்ந்து அங்கிருந்து அது உள்ளே கடத்துகிறது. சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அந்த அடிக்கடி சளி பிடிக்கிற தன்மை உள்ளவர்கள் சிலர் வந்து சொல்லுவார்கள், எனக்கு காதிலே இரைச்சல் கேட்குதுயா. ஒன்று, சளி பிடிப்பதற்கும் தொண்டையிலே சளி இருப்பதற்கும் காதில் இரைச்சல் கேட்பதற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை நம்மாலே உணர முடிகிறது. சிலர், எனக்கு மிகவும் வேண்டியவர் உறவினர், ஒரு பெண்மணி, ஒரு இசை கச்சேரிக்கு சென்றிருந்தார்கள். அந்த இசை கச்சேரியிலே அந்த ஒலிபெருக்கிக்கு பக்கத்திலே அவர்கள் அமர்ந்து விட்டார்கள். அவர்கள் அந்த ஒலிபெருக்கிலே கேட்ட கடுமையான சத்தம் 3 மணி நேரம் தொடர்ந்து கேட்டதிலே அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று? அவர்களுக்கு காது டினிட்டஸ் ஆங்கில பெயர், காது இரைச்சல் நோய் வந்து விட்டது. உடனே வந்து என்னை பார்த்தார்கள். அவர்களுக்கு அதுக்குரிய மருத்துவத்தை பார்த்து 4 நாட்களுக்குள்ளேயே அந்த காது இரைச்சலை துரத்தி விட்டோம். ஒன்று சொல்லுகிறேன் பாருங்க, அந்த மருந்து தயாரிக்கிற முறையை சொன்னேன். இந்த தயாரிக்கிற முறையை கேட்டு பெங்களூர்ல ஒரு பெண்மணி இதை தயாரித்து பயன்படுத்தி விட்டு
நான் பெங்களூர்ல ஒரு கேம்ப், வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு கேம்ப் நடத்திய போது அந்த கேம்பில் கலந்து கொண்டு அவர்கள் சொன்னார்கள், 22 ஆண்டுகளாக நான் காது இரைச்சலில் அவதைப்பட்டுக் கொண்டிருந்தேன். நீங்கள் சொன்ன மருந்தை நான் தயாரித்து பயன்படுத்தினேன், என்னுடைய காது இரைச்சல் போய்விட்டது என்று சொன்னார். எவ்வளவு மகிழ்ச்சியாக. என்னை யாரென்றே தெரியாத, என்னை பார்த்திராத மக்கள் சித்தர்கள் சொன்ன செய்தியை நான் சொன்னதை கேட்டு நம்பிக்கை வைத்து அதை பின்பற்றி நலம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதை விட ஒரு மகிழ்ச்சி இருக்க முடியாது. ஆக காது இரைச்சல், செவிநாதம் அல்லது கர்ண சத்தம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிற காதிலே ஒரு ஓசை கேட்கிறது. எங்க? வெளியிலே ஓசை இல்லை, ஆனா ஓசை போல கேட்கிறான். இப்ப இதற்கு என்ன செய்வது என்று ஆய்ந்ததிலே அதற்கென்று சித்தர்கள் சொல்லி இருக்கிற ஒரு மருந்தை கையாண்டு, காது மந்தம் காதெழுச்சி காசம் தீனவு மதம் ஓது மந்தம் முத்தோஷம் முச்சூலை தாது நட்டம் மீதுளை பத்திரியை மேவை செய்வார் ஆராய்ந்து தூதுளை பத்திரியை துய்த்து. தேரர் எழுதுறார், தூதுளை பத்திரி, தூதுநம்பசலை என்றெல்லாம் அழைக்கப்படுகிற மூலிகை தூதுவளை என்கின்ற மூலிகை. சொலானம் ட்ரைலோபேட்டம். தூதுவளை ஒரு மிகப்பெரிய அற்புதமான மூலிகை. வள்ளல் பெருமான் அதை ஞான சாதன மூலிகை என்று சொல்லுவார். சித்தர்களுடைய சாதனைகள், சித்தர்களுடைய சித்திப்பதற்கு துணையாக இருந்த ஒரு மூலிகைன்னா இந்த ஞான சாதன மூலிகை என்கின்ற தூதுவளை மூலிகை. இந்த தூதுவளையில இருந்து தயாரிக்கப்படுகிற ஒரு தைலத்தை தயாரிக்கிற முறையை நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ தூதுவளையோடு சேர்த்து இன்னொரு மூலிகையை சேர்க்கிறோம். அது அகில் கட்டை இருக்கிறது பாருங்க, அந்த அகில் கட்டையினுடைய சூரணத்தை அதில் சேர்க்கிறோம். என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். தயாரிக்கிற முறை சரியில்லை என்றால் அது தவறாக போய்விடும், என்னை பழி சொல்லாதீர்கள். முறையாக தயாரித்தால் அது முழு பலனை கொடுக்கும். என்ன செய்ய வேண்டும்? நல்லெண்ணெய், நல்லெண்ணெய், நல்ல சுத்தமான அந்த பூச்சி மருந்துகள் போடாத விளைச்சல்ல இருந்து எடுக்கப்பட்ட எள்ளு எண்ணெய். அந்த எள்ளு எண்ணெய் ஒரு எம்எல்லுக்கு ஒரு சொட்டு வீதமாக நாம் மருந்தை கணக்கிட போகிறோம். ஒரு எம்எல் நல்லெண்ணெய் எடுத்தால் அதில் சேர்க்க போகிற சாறு அகிலினுடைய சூரணம், தூதுவளையினுடைய சாறு, ஒரு டிராப். இப்போ நிறைய ப்ரிப்பேர் பண்ணுறோம். நாம் 10 லிட்டர்ஸ் 50 லிட்டர்ஸ் தயாரிக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு வேண்டியது 1 ounce தயாரிப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். 1 ounce நல்லெண்ணெய். ஆனால் நான் அது கஷ்டம், ஒரு 1/2 லிட்டராவது எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நல்லெண்ணெய் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நன்றாக சூடு செய்ய வேண்டும். இந்த சூடு செய்கிற போது கவனம், அது அளவுக்கு மீறி தீந்து விடக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறோம்? அந்த தெர்மோ ப்ரோப் வைத்திருக்கும், தெர்மல், அந்த டெம்பரேச்சர் என்ன காட்டுகிறது என்று. அது 110 டிகிரிக்கு மேலே போகாமல் 115 டிகிரிக்கு உள்ளே இருப்பதை போல சூடேற்றி அந்த சூட்டிலே இந்த தூதுவளையினுடைய அகில் கட்டையினுடைய சேர்த்து எடுத்த சாறை அதிலே ஊற்ற வேண்டும். சில என்ன செய்கிறார்கள்? இந்த சாறை எடுத்து எண்ணெயோடு கலந்து காய்ச்சுகிறார்கள், பலன் கிடைக்காது. எப்படி செய்ய வேண்டும்? இந்த வெப்பம் 110 டிகிரி வெப்பம், இந்த தெர்மோ புரோபை வைத்து அந்த டெம்பரேச்சரை டிசைட் பண்ணோம். அந்த உஷ்ணத்தில் இருக்கிற போது இந்த அரைத்து வைக்கிற அளவை அதிலே சேர்க்க வேண்டும். சேர்த்தால் அது அப்படியே சர்ரென்று பொங்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் தயாரிக்க போறீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பிடிக்கிற பாத்திரத்திலே அதை தயாரிக்க வேண்டும். ஏன்னா இது போட்ட உடனே சர்ரென்று பொங்கி எல்லாம் வெளியே வாங்கி ஓடிப்படும். ரொம்ப கவனமா இருக்கணும், மேலெல்லாம் பற்றாம பார்த்து. அப்படி பொங்குகிற போது அந்த எஃபர்வெசன்ஸ்ன்னு சொல்லுவோம், அப்படி பொங்கி வரும். பிறகு அதை அப்படியே அந்த பொங்குதல் குறைந்து போகும். அப்படி எடுத்து அது ஆறிய பின்னால் அந்த உள்ளே இருக்கிற கசடு இருக்குது இல்லையா, அதை எடுத்து பிடித்தால் அது நொர நொர என்று இருக்க வேண்டும். பதம் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அல்லது அந்த காய்ச்சி முடித்த எண்ணெயில் ஒரு திரியை நனைத்து விளக்கில் ஏற்றினால் அது பொடபொட என்று சத்தம் இல்லாமல் எரிய வேண்டும். அப்படின்னா அந்த அந்த எண்ணெய்க்குள்ளே ஈரப்பதம் இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் கவனமா செய்யணும். அப்படி தயாரித்த அந்த எண்ணெயில் அதற்கு பெயர் கர்ணாஸ் என்று பெயர் சூட்டி அதற்கு உரிமம் பெற்றிருக்கிறேன் நான். இந்த கர்ணாஸ் என்கின்ற உரிமம் பெற்ற அந்த எண்ணெயை
காதில் 2 அல்லது 3 சொட்டு, இந்த காது இரைச்சல் உள்ளவர்கள் 2 காதிலும் அல்ல இரைச்சல் உள்ள காதில் 2 அல்லது 3 சொட்டு இரவிலே போட்டுக்கொண்டு, நான் சொன்ன நீங்க தயாரிக்கலாம். இந்த பஞ்சு வைத்து அதை மூடிவிட்டு உறங்கி விட வேண்டும். அடுத்த நாள் காலையில் எழுந்து அந்த இயர்பட்ஸ் இருக்கு பாருங்க, குச்ச கம்பியெல்லாம் உள்ள விடப்படாது. இயர்பட்ஸை வைத்து அப்படியே துடைத்து அந்த எண்ணெயை எடுத்து விட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால், சகானந்தா என்று ஒருவர் வந்தார் அமெரிக்காவில் இருந்து, பல ஆண்டுகளாக காது இரைச்சல். அவருக்கு நான் இந்த தயாரிப்பை கொடுத்தேன். அதனோடு 2 உள்ளுக்கு சாப்பிடுகிற மருந்தையும் கொடுத்தேன். ஏனென்றால் இந்த மூளை இல்லாத சத்தத்தை கேட்பதாக அது உணர்கிறது. அதை சரி செய்வதற்கென்று பிராமி என்கின்ற பிரெயின் டானிக்காக பிராமியை கொடுத்தேன். அதனோடு கூட த்ரோட்ல இருக்கிற பாதங்களினாலும் இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த த்ரோட்டை சரி செய்வதற்கு அகத்தியர் ஃபார்முலாவில் இருந்து வந்த அகத்தியர் பரிந்துரை செய்திருக்கிற தொண்டை அழற்சி என்கின்ற தலைப்பிலே கொடுத்திருக்கிற தயாரிப்பு, அதை டான்ஸ் என்கின்ற பெயரிலே தயாரித்திருக்கிறோம். இந்த டான்ஸை உள்ளுக்கும் பிராமியை உள்ளுக்கும் கொடுத்து விட்டு, இந்த காதுக்கு என்று இருக்கிற வர்ம பயிற்சிகள் அவைகளெல்லாம் நீங்க டாக்டர் பிளஸ்ல பார்க்கலாம். எல்லாவற்றையும் சொல்லி தருகிறேன், எல்லாரும் கற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு 6 மாதம் ஆயிற்று அந்த காது இரைச்சலில் இருந்து முழுமையாகி விடுபடுவதற்கு. சிலர் 1 வாரம், 1 மாதம், 3 மாதம், 5 மாதம் என்று பல பல வகையான மாற்றங்கள். ஏன்னா அவருக்கு காதிலே இருக்கிற இரைச்சல் எவ்வளவு நாளா இருக்குதுன்னு தெரியாது நமக்கு. சிலர் வேலை பார்க்கிற அலுவலகத்திலே கடுமையான சத்தம் இருந்தால் அதனாலேயும் அந்த காது இரைச்சல் வந்து விடுகிறது. சிலர் வசிக்கிற இடத்திலே பக்கத்தில் ஏதேனும் இண்டஸ்ட்ரீஸ் இருந்து சதா சத்தம் இருந்தால் அதனாலும் பலருக்கு இது வருகிறது. இன்னும் இன்ன காரணத்தினால்தான் வருகிறது என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் பலருக்கு இந்த காதிலே சத்தம் கேட்கிற இரைச்சல் கேட்கிற ஒரு பிடி இருக்கிறது. எப்படி கேட்கும்? சிலருக்கு மணி அடிப்பதை போல டிங் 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 என்று கேட்கும். சிலருக்கு காது இரைச்சல், இந்த அலை இருக்குது இல்லைங்களா, கடற்கரையில போய் 2 அலை வீசுது பாருங்க, ஊ என்று, அது போல காது இரைச்சல். சிலருக்கு காற்றிலே ஒரு கொம்பையோ அல்லது ஒரு கம்பியோ சுற்றினால் எப்படி இரைச்சல் கேட்கிறதோ அப்படி கேட்கும். சிலருக்கு அந்த மின்சார கம்பி போறது பாருங்க, அதுல காற்று அடிக்கிற போது வருகிற சத்தத்தை போல கேட்கும். ஆனால் பலர் சொல்லுவது காதில் வண்டு சத்தம் போல கேட்கிறது. இரைச்சல் வண்டு போடுற சத்தம், பொன்வண்டு சத்தம் போடும் பாருங்க, அந்த மாதிரி சத்தம் கேட்கிறது. இது எந்த வகையான இரைச்சலாக இருந்தாலும் காதில் அந்த பேதத்தை, அந்த பாதிப்பை அகற்றுவதற்கு என்று கர்னாஸ் என்கின்ற வெளி உபயோக தைலத்தையும் அதனோட உள்ளுக்கு மூளையினுடைய செயல்பாட்டினை சீர் செய்வதற்காக பிராமி என்கின்ற ஒரு வல்லாரை, பிரம்மி, தூதுவளை, அரிசி திப்பிலி என்ற மூலிகைகள் எல்லாம் சேர்த்து செய்த அந்த தயாரிப்பையும் அதனோடு சேர்த்து டான்ஸ் என்று அவர்களுடைய சளி சம்பந்தமான இந்த யூஸ்டேஷன் டியூப்னு சொல்லுவாங்க. இந்த பேலன்ஸ், இந்த செவிப்பறை இருக்க வெளிக்காற்றும் வெளிக்காற்றில் இருக்கிற அழுத்தமும் உட்பக்கத்தில் இருக்கிற அழுத்தமும் சமன் செய்யப்படுவதற்கு ஒரு குழாய் இருக்கிறது, யூஸ்டேஷன் டியூப்னு சொல்லுவாங்க. இந்த செவிப்பறையினுடைய பேலன்ஸை சரி செய்வதற்கென்று டான்ஸும் இந்த 3 மருந்துகளோடு சில வர்ம புள்ளிகளை இயக்குவதையும் சில முத்திரைகளையும் சேர்த்து கொடுத்து அவங்களுடைய காது இரைச்சலை அதிலிருந்து அவர்களை விடுபட செய்ய முடிகிறது. நிறைய பேர் விடுபடுகிறார்கள். பெரும்பாலோர் கேரண்டி கொடுப்பீங்களா ஐயா, உறுதியா நல்லா போயிடுவோயா என்று சில அறிவாளிகள் கேட்பார்கள். இந்த மருத்துவத்துல கேரண்டி என்கிற வார்த்தைக்கு பொருள் கிடையாது. ஏன்னா மருத்துவன் மருந்து எடுத்துக்கொள்ளுபவன், அதை நேரத்துக்கு அவனுக்கு கொடுப்பவன் என்று 4 பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒருத்தரை கேரண்டி கொடுனா எப்படி கொடுக்க முடியும்? உற்றவன் தீர்ப்பான், மருந்து உழை செல்வான், அற்றே நாற்பாற்றே மருந்து என்று வள்ளுவன் சொல்வான். நோயுற்றவன், அதை தீர்க்கிற மருத்துவன், அதற்கு தரப்படுகிற மருந்து, இதற்கு சமமாக நேரத்திலே அவர்களுக்கு மருந்து கொடுப்பவன் என்று 4 பேர் கலந்து செய்யப்படுகிற ஒரு காரியத்துல ஒருத்தர் மட்டும் கேரண்டி கொடுனா, கேரண்டி நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லை என்றால் எதுவும் நடக்காது. இத்தனை சான்றுகளை கொடுக்கிறேன், எனக்கு இது வணிகத்துக்காக இந்த சான்றுகளை தரவில்லை.
சித்தர்கள் இப்படிப்பட்ட அதிசயத்தை செய்திருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். அந்த வாய்ப்பை உங்களுக்கு தருவதில்லை. மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.